Sindhu Nagar, premium villa plots at Gautam Nagar, 5th cross extension. Book your premium villa plots today. Call 9513010900. ನಮಸ್ಕಾರ ಕೆಜಿಎಫ್ ವಿಟಿವಿ ಸುದ್ದಿಗಳಕ್ಕೆ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಸ್ವಾಗತ ಸುಸ್ವಾಗತ. ಸ್ನೇಹಿತರೆ, ಒನ್ ಪ್ರೊಫೆಷನಲ್ ನ್ಯೂಸ್ ಚಾನಲ್ ಆಫ್ ಕೆಜಿಎಫ್ ಅಂದ್ರೆ ಇದು ವಿಟಿವಿ ಮಾತ್ರನೇ. ಮರಿದ್ರೆ ಚಾನಲ್ ಅನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಫೇಸ್ಬುಕ್, ವಾಟ್ಸ್ಆಪ್, ಟ್ವಿಟರ್ ಹಾಗೂ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ನ ಲಿಂಕ್ ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನ್ ಅಲ್ಲಿ ನೀಡಿದೀವಿ. ಕ್ಲಿಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ, ಕೆಜಿಎಫ್ ನ ಎಲ್ಲ ಸುದ್ದಿಗಳನ್ನ ಇನ್ಸ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ. ಇವತ್ತಿನ ಸುದ್ದಿ ನೋಡೋಣ. ಜೈನ್ ಯುವಕರ ಮಂಡಲದಿಂದ ಉಚಿತ ಲಿಂಕ್ ಕ್ಯಾಂಪ್ ಅನ್ನ ನಡೆಸಿದ್ರು ಎರಡು ದಿನದಿಂದ. ಈ ಕ್ಯಾಂಪ್ ಅಲ್ಲಿ ಸುಮಾರು 60 ಪೇಷಂಟ್ಸ್ಗೆ ಬೆನಿಫಿಟ್ ಆಗಿದೆ ಅಂತ ಕೇಳಿಬಂದಿತ್ತು. ಸಿಎಂಸಿನ ಕಮಿಷನರ್ ಆದ ಸಿ ರಾಜು ಅವರು ಉದ್ಘಾಟನೆ ಮಾಡಿ ಭಾಷಣವನ್ನು ನೀಡಿದ್ರು. ಇದರಲ್ಲಿ ಜೈನ್ ಯುವಕರ ಮಂಡಲ ಎಲ್ಲ ಯುವಕರು ಸೇರಿ ಮಾಡಿರುವ ಕ್ಯಾಂಪ್ ಇದು ಸಿಂಡಿಕೇಟ್ ಬ್ಯಾಂಕ್ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಇರುವ ಜೈನ್ ಕಮ್ಯುನಿಟಿ ಹಾಲ್ ಅಲ್ಲಿ ನಡೆದಿತ್ತು. ಸಿಪಿಐಎಂ, ಕಮ್ಯುನಿಸ್ಟ್ ಪಾರ್ಟಿ ಆಫ್ ಇಂಡಿಯಾ, ಮಾರ್ಕ್ಸಿಸ್ಟ್ ಈ ಪಕ್ಷದವರಿಂದ ಸಿಎಂಸಿ ಮುಂದೆ ಪ್ರೋಟೆಸ್ಟ್ ಅನ್ನು ಮಾಡಿದ್ರು. ಈ ಪ್ರೋಟೆಸ್ಟ್ ಸಿಟಿಯಲ್ಲಿ ಆಂಡರ್ಸನ್ ಪೆಟ್ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾರ್ಕೆಟ್ ಹಾಗೂ ರಾಬರ್ಟ್ಸನ್ ಪೆಟ್ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾರ್ಕೆಟ್, ಸಿಟಿ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಹಾಗೂ ಹಾಸ್ಪಿಟಲ್, ಗವರ್ಮೆಂಟ್ ಜನರಲ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಅಲ್ಲಿ ಯಾವ ಒಂದು ಸರಿಯಾದ ರೀತಿಯ ಅಡ್ಮಿನಿಸ್ಟ್ರೇಷನ್ ಇಲ್ಲ, ಸ್ವಚ್ಛತೆ ಇಲ್ಲ ಹಲವಾರು ಕಡೆ ಅಂತ ಈ ಪ್ರೋಟೆಸ್ಟ್ ಅನ್ನ ಮಾಡಿದ್ರು. ಇದರಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿದ್ರು ಕೋಲಾರ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಕಮಿಟಿ ಮೆಂಬರ್ ಆದ ಎಆರ್ ಬಾಬು, ಕೆಜಿಎಫ್ ತಾಲೂಕಿನ ಜನರಲ್ ಸೆಕ್ರೆಟರಿ ಆದ ತಂಗರಾಜ್, ಟಿ ಶ್ರೀನಿವಾಸನ್, ಸೌಂದರ್, ಆನಂದ್ ಹಾಗೂ ಹಲವಾರು ಯೂತ್ ಲೀಡರ್ಸ್ ಆಫ್ ಸಿಪಿಐಎಂ ಪಾರ್ಟಿ. ಇದರಲ್ಲಿ ಮೆಮೊರಾಂಡಮ್ ಅನ್ನ ನೀಡಿದ್ರು ಕಮಿಷನರ್ ಹತ್ರ. ಹಲವಾರು ಕಡೆ ನೀರೇ ಇಲ್ಲ, ನೀರಿನ ಕೊರತೆ ಹೆಚ್ಚಾಗಿದೆ ಅಂತ. ಮುನ್ಸಿಪಲ್ ಕೌನ್ಸಿಲರ್ ಎಲೆಕ್ಷನ್, ಈ ಚುನಾವಣೆ ಬರಲಿಕ್ಕಿದೆ ಅತಿ ಶೀಘ್ರದಲ್ಲಿ. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 3 ಎಂಸಿ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಆದ ಪಿಂಕಿ ಶ್ರೀಧರ್ ಅವರನ್ನ ಇಂಟ್ರಡಕ್ಷನ್ ಮೀಟಿಂಗ್, ಮುನ್ಸಿಪಲ್ ಕೌನ್ಸಿಲರ್ ಇಂಟ್ರಡಕ್ಷನ್ ಮೀಟಿಂಗ್ ಅನ್ನ ನಡೆಸಿದ್ರು ಸೆಬಾಸ್ಟಿನ್ ಚರ್ಚ್ ಹಾಲ್ ಅಲ್ಲಿ. ಇದರಲ್ಲಿ ಭಾಗವಹಿಸಿದ್ರು ಮಾಜಿ ಸಿಎಂಸಿ ನ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆದ ದಾಸ್ ಚಿನ್ನಸವರಿ ಅವರು ಭಾಗವಹಿಸಿ ಅವರಿಗೆ ಎಲ್ಲರ ಬೆಂಬಲ ಕೊಡಬೇಕು, ಎಲ್ಲರೂ ತಮ್ಮ ಮತವನ್ನು ಪಿಂಕಿ ಶ್ರೀಧರ್ ಅವರಿಗೆ ನೀಡಬೇಕು ಅಂತೆಲ್ಲ ಕೇಳಿದ್ರು. ಅದೇ ರೀತಿಯಾಗಿ 8,000 ಮನೆಗಳಕ್ಕೆ 22 ತಾರೀಕು ಸಿಗ್ನೇಚರ್ ಕ್ಯಾಂಪೇನ್ ಅಂಡ್ ಡೀಟೇಲ್ ಮೀಟಿಂಗ್ ಅನ್ನ ಕರೆ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಫಸ್ಟ್ ಕ್ರಾಸ್ ಅಲ್ಲಿ ಇರುವ ಎಸ್ ಎಸ್ ಮಹಲ್ ಚೌಲ್ಟ್ರಿ ಅಲ್ಲಿ ಅದರ ಬಗ್ಗೆನೂ ಡೀಟೇಲ್ ನೀಡಿದ್ರು ದಾಸ್ ಚಿನ್ನಸವರಿ, ಮಾಜಿ ಸಿಎಂಸಿ ನ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್. ಮತ ನೀಡಬೇಕು ಪಿಂಕಿ ಅವ್ರಿಗೆ, ಪಿಂಕಿ ಅಂತ ಒಳ್ಳೆ ಸೋಷಿಯಲ್ ಸರ್ವಿಸ್ ಯಾರು ಮಾಡಿಲ್ಲ, ಸುಮ್ಮನೆ ಚುನಾವಣೆಗೋಸ್ಕರ ಬರ್ತಾರೆ,
ಚರಂಡಿ ಕ್ಲೀನ್ ಮಾಡ್ತಾರೆ. ಆದರೆ ಇಂಥ ಒಂದು ಸೋಷಲ್ ಸರ್ವಿಸ್ ಮಾಡೋರಿಗೆ ಮತ ನೀಡಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಹಾಲ್ಬರ್ಟ್ ಮಸ್ಕರಸ್ ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 10 ಎಂ ಸಿ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್. ಎಕ್ಸ್ಕ್ಲೂಸಿವ್ ವಿಡಿಯೋ ಓನ್ಲಿ ಬೈ ಕೆಜಿಎಫ್ ವಿಟಿವಿ ನ್ಯೂಸ್. ನೋಡೋಣ. ಹಾಗೆ ಅವ್ರು ಹೇಳಿದ್ರು, ನಾವು ಈಗಾಗಲೇ ಐ ಕ್ಯಾಂಪ್ ಅನ್ನ ಮಾಡಿದ್ವಿ, ಲಿಮ್ ಕ್ಯಾಂಪ್ ಅನ್ನ ಮಾಡಿದ್ವಿ, ಫೈಲ್ಸಿಂಗ್ ಮಾಡಿದ್ದೀವಿ, ಡಯಾಲಿಸಿಸ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಎವ್ರಿ ಡೇ 20 ಮೆಂಬರ್ಸ್ಗೆ ಡಯಾಲಿಸಿಸ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ವಿ ಅಂತ ಹೇಳಿ. ಸೊ ಸಮಾಜಮುಖಿಯಾದಂಥ ಈ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಲಿಕ್ಕೆ ಒಂದು ಒಳ್ಳೆ ಮನಸ್ಸು ಬೇಕು. ಆ ಒಳ್ಳೆ ಮನಸ್ಸು ಯುವಕ ಮಂಡಳಿಗೆ ಇದೆ, ಹಾಗೆ ಇದು ಕಂಟಿನ್ಯೂ ಆಗಲಿ. ಇದಕ್ಕೆ ಏನೇ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನು ಮಾಡಿದಂಥ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮ್ಮ ವತಿಯಿಂದನೂ ಕೂಡ ನಿಮ್ಗೆ ಏನೇ ಸಹಕಾರಗಳು ಬೇಕಾದಂಥ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಾವು ಮಾಡ್ತೀವಿ. ನೀವು ಇಂಥ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನು ಮಾಡಿ ಸಮಾಜಮುಖಿಯಾದಂಥ ಕೆಲಸಗಳನ್ನು ಮಾಡಿ ಜನಗಳಿಗೆ ಅನುಕೂಲವನ್ನು ಮಾಡಿಕೊಡಿ. ಜನಗಳು ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಚೆನ್ನಾಗಿದ್ರೆ, ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಆಲ್ ಆರ್ ಈಕ್ವಲ್ ಆಗಿದ್ರೆ ಮಾತ್ರ ಈ ಸೊಸೈಟಿ ಬ್ಯಾಲೆನ್ಸ್ ಆಗಿದ್ರೆ ಮಾತ್ರ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ. ಅದನ್ನು ನೀವು ಮಾಡಲಿಕ್ಕೆ ಪ್ರಯತ್ನ ಪಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. ಆ ಪ್ರಯತ್ನವನ್ನು ಮುಂದುವರಿಸಿ. ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಒಳ್ಳೆಯದಾಗಿ ಬಂದಿರತಕ್ಕಂಥವ್ರು ಯಾರು ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಪ್ರಯೋಜನವನ್ನು ಪಡ್ಕೊಂಡು ನಿಮ್ಮ ಆರೋಗ್ಯವನ್ನು ಉತ್ತಮಪಡಿಸ್ಕೊಳ್ಳಿ. ಆರೋಗ್ಯವೇ ಭಾಗ್ಯ, ಆರೋಗ್ಯ ಇದ್ದರೆ ಮಾತ್ರ ಎಲ್ಲ ಸಂಪತ್ತಿಗಿಂತ ಮಿಗಿಲು. ಅದನ್ನು ಈ ಒಂದು ಯುವಕ ಮಂಡಳ ಮಾಡ್ತಾ ಇದೆ. ಹಾಗಾಗಿ ನೀವೆಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಒಳ್ಳೆಯದಾಗಿ ಅಂತೇಳಿ ಹೇಳಿಕೆ ಇರತಕ್ಕಂಥ ಎಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ವಂದಿಸಿ ನನ್ನ ಮಾತುಗಳನ್ನು ಕೇಳಿಸ್ತೇನೆ. ಿಟ್ಟತ್ತಾಲ್ ಬಾಳ್ಗಡಿಯಿಂದ ಶಾಲೆಗಳಿಗೆ ಸರಿಪಡಿಸಿಂಗಲ್ ಅಧಿಕಾರಿ ತಡಕ ಅಡೆಪಟ್ಟಿ ಕಡೆ ಕಾಲ್ವಾಯಿಗಳಿಗೆ ಸುತ್ತ ನಗರದಲ್ಲಿ ಉಳ್ಳೆ ಅಡೆಪಟ್ಟಿ ಕಡೆ ಕಾಲ್ವಾಯಿಗಳಿಗೆ ಸುತ್ತಂ ಸೈ ವಾಟರ್ ತಿಟ್ಟತ್ತೈ ತುರಿತಪಡುತ್ತೆ. ಇದು ಪೊದುವಾ ಕೊಲ ತಂಗವಿಲ್ಲ ಪಾತ. ಇನ್ನಿಕ್ಕಿ ಎಲ್ಲಾ ತುರೆಯ ಇನ್ನಿಕ್ಕಿ ತೇಕ ನೆಲೆಯಲ್ಲಿ ಇರ್ತದೆ. ನಾವು ಇನ್ನಿಕ್ಕಿ ಪಾಕರೋ ಅದು ಮುನ್ಸಿಪಲ್ ನಿರ್ವಾಗ ಆಗಟ್ಟೋ, ಹಾಸ್ಪಿಟಲ್ ನಿರ್ವಾಗ ಆಗಟ್ಟೋ, ತೊಯಿಲ್ ತುರೈ ಸಾಂದ ನಿರ್ವಾಗ ಆಗಟ್ಟೋ, ಮತ್ತ ಎಲ್ಲಾ ನಿರ್ವಾಗಮೋ ಒಂದು ತೇಕ ನಿಲ ಕೇಪಾರಟ್ಟಿರ್ಕೂಡಿಯ ನಿಲ. ಇನ್ನಿಕ್ಕಿ ಎಂಪಿ ಆಗಟ್ಟೋ, ಎಂಎಲ್ಎಕಲ್ ಆಗಟ್ಟೋ, ಇದಕ್ಕೆ ಮುನ್ನಾಲ ತೇರ್ಂದೆಡುಕಪ್ಪಟ್ಟವ್ರಿಗೆ ಇಪ್ಪ ತೇರ್ಂದೆಡುಕಪ್ಪಟ್ಟವ್ರಿಗೆ ಇರೋತ್ಲೆಯೋ ನಾವು ಕುರಿಪಿಟ್ಟು ಚೊಲ್ರದು ಅಡಿಪಡೆ ವಸತಿಗಳು ಕೂಡ ನಾವು ಸರಿ ಸೆಯ ಮುಡಿಯಾದ ಒಂದು ಸೂಚನೆಯಲ್ಲೇ ಇನ್ನಿಕ್ಕಿ ತಳ್ಳಪಟ್ಟಿರ್ತೋ. ಇನ್ನಿಕ್ಕಿ ಕುರಿಪಾ ಪಾತಾಕ ಇನ್ನಿಕ್ಕಿ ಆಂಡರ್ಸನ್ ಪೇಟ್ ರಾಬರ್ಸನ್ ಪೇಟ್ ಮಾರ್ಕೆಟ್ ಇಂಥ ಮಾರ್ಕೆಟ್ ಕೂಡ ಸುತ್ತ ಸಹ ಮುಡಿಯಾದ ಒಂದು ಸೂಚನೆಯಲ್ಲಿ ಉರುವಾಯಿತು. போயிட்டு 1000 பேருக்கு நின்று போடுறது, இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்களை நடத்தும் விளைவாக
வந்திருக்குது. 8000 பேருக்கு நீங்க வந்து வீடு வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். இந்த 8000 பேரு அவங்க வந்து ஒரு கன்செப்ட் கொடுக்கும். கன்செப்ட்னா ஒப்புதல். அது என்ன ஒப்புதல்னா சுசர்வாலயம் சாம்ராஜ் பெட் சஞ்சய் காந்தி நகர் ஊர்கம்பெட் அங்க ஆல்ரெடி 843 வீடு வந்து கட்டிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி ஒரு வீடு வந்து 4 லட்சம் ரூபாய் கணக்கில் 843 வீடு வந்து இதே மாதிரி போராட்டம் பண்ணி அந்த பக்கத்தில் கட்டியிருக்கிறோம். அது மாதிரி வந்து மைஸ் பக்கத்தில் 8000 பேருக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னால் யாருக்கு நீங்கள் வீடு கொடுப்பீங்களோ அவங்களும் அரசாங்கத்துக்கு கட்டக்கூடிய பணம் எங்களுக்கு இல்லை. அரசாங்கத்துக்கு கட்டக்கூடிய பணத்தை நான் கட்டுறேன் அப்படின்னு ஒப்புதல் கொடுக்கணும். கட்டுறதில்லை கட்டுறது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு லெட்டரில் ஒப்புதல் கொடுக்கணும். ஒப்புதல்னா எஸ் நான் கட்டுறேன் அப்படின்னு சொன்னோம். அந்த பகுதியில் 4 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு 35000 ரூபாய் ஒரு நபர் வந்து கட்டணும். முதல்ல எல்லாம் கட்டினாங்க 30000 ரூபாய் கட்டினாங்க. முனிசிபாலிட்டியில் நான் வைஸ் பிரசிடண்டாக இருக்கும் போது மதிப்புக்குரிய மக்கள் செலவு பிரசிடண்டாக இருக்கும் போது 5000 ரூபாய் ஒரு ஒருத்தருக்கு நாங்கள் முனிசிபாலிட்டி வந்து போட்டோம். அந்த நபருக்கு வந்து 30000 ரூபாய் கட்டினாங்க. நாங்கள் மொத்தம் 35000 ரூபாய் பாக்கெட் இருந்துச்சு. இதை டிடி அனுப்பணும். அந்த ஸ்டேஜில் அந்த ராஜகோபால் சிவாஸ்தான ஒரு திட்டத்தை பிரதமர் மோடி வந்து கேன்சல் பண்ணார். கேன்சல் பண்ணதும் ஜனகதா வந்தாங்க கேட்டாங்க, ஐயோ கடன் வாங்கி கொடுத்துக்கிறோமே வட்டி கட்டணுமே இந்த 35000 ரூபாய் அங்கே மாட்டிக்கலாம் என்ன பண்ணுறது எங்க காசு வாபஸ் கொடுத்துருன்னு சொன்னாங்க. காசை வாபஸ் கொடுத்துட்டோம். ஆனாலும் போராடணும். பிரதமர் மோடி என்ன பண்ணாரு, எந்தெந்த ப்ராஜெக்ட் தொடங்கி இருக்குதோ அந்த ராஜகோபால் சிவாஸ்தான தொடங்கி இருக்கோ அதை வந்து முடிச்சிடு அப்படின்னாரு. அதனால மீண்டும் அவங்க வீடு கட்டி கொடுக்க இடம் வரும்போது இவனால 35000 ரூபாய் கட்ட முடியல. அப்போ ஆபீசர்ஸ் கிட்ட பேசி ஸ்லம் போர்டு கிட்ட பேசி 5000 ரூபாய் கட்டுறோம் நீங்க வீடு ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னோம். 5000 ரூபாய் வாங்கிட்டு வீடு கட்டி முடிச்சிட்டாங்க முக்காமட்டோம். அப்புறமா 1000 ரூபாய் 2000 ரூபாய் கட்டுவோம்னு சொல்லி அதே மாதிரி தான் உங்களுக்கும் அந்த வீடு சாங்ஷன் ஆனா 20 ஏழை மட்டும் வயசுல உள்ளதால் உடைச்சு ஒன்றுமே இல்லாத என்னுடைய மக்கள் என்னுடைய தாய்மார்கள் என்னுடைய சகோதரிகள் என்னுடைய சகோதரர்கள் ஏழைகளில் வாழ்கின்றவர்கள் 35000 ரூபாய் கட்ட முடியாது. நாங்கள் 1000 ரூபாய் தான் கட்டுவோம். 4 மணிக்கு 5000 ரூபாய் கட்டுறது 1000 ரூபாய் தான் கட்டணும். அப்படி 1000 ரூபாய் கூட கட்டி உங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு உத்தரவாதம் நாங்கள் கொடுக்கணும். இப்போ இதில் நீங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா அந்த 35000 ரூபாய் அரசாங்கத்துக்கு யாருக்கோ பிஜிக்கோ அரசாங்கத்துக்கு கட்டுறாங்க ஒரு கையெழுத்து போடணும். இந்த கையெழுத்து போடுறதுக்காக உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கேஜிஎஃப் சிட்டிசன் ப்ரொடெக்ஷன் போர்டும் இதுக்கெல்லாம் முயற்சி செய்து இவ்வளோ பாடுபட்டு இந்த நிலைக்கு எடுத்து வந்துக்கிறோம். முனிசிபாலிட்டியில் டிசி ஆஃபீஸ் வந்து இவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு கையெழுத்து வாங்கி அனுப்பு அப்படி முனிசிபாலிட்டிக்கு சொன்னது இன்னைக்கு 10 மாசம் ஆச்சு. 10 மாசம் ஆகி கூட இன்னும் கையெழுத்து போடுறதுக்கிட்ட யாரும் வரல. இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபில் பண்ணும் போதும் நம்ம இன்பன் பேட்ரிக் கையெழுத்து முடிஞ்சு கேட்டுக்காங்க. இன்பன் பேட்ரிக் இவங்க ரெண்டு பேர் தான் ஏரியாவில் வந்தாங்க. உங்ககிட்ட அப்ளிகேஷன்ஸ் பார்க்குறாங்க ஃபில் பண்ணாங்க அமுச்சாங்க இப்போ வந்துக்கிது. அதனால மீண்டும் உங்களுக்கு வந்து தொடர்ந்துறாங்க. முனிசிபாலிட்டி அதை கையெழுத்து உங்ககிட்ட வாங்காததுனால நாங்கள் உதவி போய்கிற வகையில் ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு பஸ் கிராஸில் எஸ்எஸ் மகால் அங்கே எஸ்எஸ்எல் மகால் ஒரு கல்யாண மண்டபத்தில் இந்த சிக்னேச்சர் ஆப்பில் ஒரு டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து அதில் கையெழுத்திட்டா அதை வந்து முனிசிபாலிட்டிக்கு ஃபார்வர்ட் பண்ணி முனிசிபாலிட்டி மூலமாக அரசாங்கத்துக்கு அனுப்புறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா சோஷியல் ஒர்க் பண்றோம்னு நினைக்கிறோம். இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் வந்து யாருக்கிட்டே வந்து பேசாதவங்க யாருக்கும் உதவி பண்ணாதவங்க திடீர்னு வருவாங்க. பட்டு நான் எலெக்ஷன் நினைக்கிறேன். ஒரு 2-3 மாதம் என்ன பண்ணுவாங்க தண்ணி விடுவாங்க. நான் வந்து காவல் பயன் பண்ணுறேன் காவல் பயன் விடுவாங்க. ஜெயிச்சவருக்கு 5 வருஷம் அவங்க வந்து ஒரு ஏரியா வந்து திரும்பி கொடுப்பாங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டீங்கன்னா
சப்போர்ட் பண்ணும்போது ஆல்ரெடி இவங்க கூட வந்து வீடு வீடாக வந்து உங்கள் கஷ்டத்தில் சுகத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பங்கேற்று உங்கள் கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட் நீங்கள் வின் பண்ணிங்கன்னா நாளைக்கு ஒரு ஃபோன் பண்ணால் ஒரு முன்சிபாலிட்டியில் என்ன வேலை நடக்கும் இவங்களை ஜெயிக்கிறீங்கன்னா அது எங்கள் அப்பா வந்து ஒரு பிரசிடண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா இவங்க இவங்க அவங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு எங்கள் ஏரியா என்னென்ன நடந்தது நடக்கணுமோ எல்லாம் உடனடியாக நடக்கும். ஸோ ஏமாறாதீங்க, சும்மா வந்து டைமிங்க்கு உங்களை ஏமாற்றி பண்ணுற ஆளுங்க நம்பாதீங்க. பரமெண்ட்டாக யார் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்களோ உங்களுக்காக உழைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆள் எலெக்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு இங்கே நடந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கேட்டேன். நன்றி. ಒನ್ ಪ್ರೊಫೆಷನಲ್ ನ್ಯೂಸ್ ಚಾನಲ್ ಆಫ್ ಕೆಜಿಎಫ್ ಅಂದ್ರೆ ಅದು ವಿ ಟಿ ವಿ ಮಾತ್ರನೇ. ಮರಿದ್ರೆ ಚಾನಲ್ ಅನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಂಡು ಕೆಜಿಎಫ್ ಅಲ್ಲಿ ನಡೀತಾ ಇರುವ ಎಲ್ಲ ಸುದ್ದಿಗಳನ್ನ ಇನ್ಸ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಅಪ್ಡೇಟ್ ಆಗಿರಿ. ಮುಂದಿನ ಸುದ್ದಿಯಲ್ಲಿ ನೋಡೋಣ. ಅಂಟಿಲ್ ದೆನ್ ನಮಸ್ಕಾರ.